சளி, இருமல், காய்ச்சல், தலைவலி, டயரியா இதுக்கெல்லாம் டேப்லெட் போடுறவங்கள நீங்க அப்ப இதை பண்ணுங்க. ஒரு சின்ன குழந்தைக்கு சளி வந்துருச்சு, காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா பதறி அடிச்சுட்டு போய் டேப்லெட்டோ சிறப்போ வாங்கி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வெளிநாடுகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சளி, காய்ச்சல், இருமல் வந்துச்சுன்னா அமைதியா நீங்க வந்து ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லுவாங்க. ரெஸ்ட் எடுத்தாவே போதும், உங்களுடைய உடல்ல உள்ள கழிவுகள்லாம் வெளியேறி. ஏன்னா இது எதுக்கு வருதுன்னு நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு காய்ச்சல் வந்துருச்சு அப்படி சொன்னா உள்ளுக்குள்ள உடல் வெப்பம் கூடிருச்சு, உள்ள நோய் எதிர்ப்பு ஆற்றலும் நோய் கிருமிகளும் ஒண்ணு தாக்கிக்கிறது. நோய் எதிர்ப்பு ஆற்றலும் நோய் கிருமியும் போயிடும் போது நோய் எதிர்ப்பு ஆற்றல் அந்த நோய் கிருமி அழிச்சிரும். ஆனா நீங்க டேப்லெட் போட்டீங்க அப்படி சொன்னா இந்த நோய் கிருமி வளர்ந்துரும், நோய் எதிர்ப்பு ஆற்றல் கம்மி ஆயிரும். அப்ப இது வந்து நல்லதா கெட்டதா, இது நீங்களே தெரிஞ்சுக்கணும்.